குரூப்ல இருக்கீங்க இல்லையா? அதுல இருக்காங்க. ஆமா, இஸ்கான் இனிஷியேஷன், அதாவது மேங்களூர் இஸ்கான் இனிஷியேஷன் டிவோட்டிஸ் தமிழ், அதுல இருக்கீங்க இல்லையா? அதுல நானு இங்கிலீஷ் வெர்ஷனும் இப்பதான் போட்டிருக்கேன், தமிழ் வெர்ஷனும் போட்டிருக்கேன். பிபிடிஸ் வந்து ஷேர் பண்ண கூடாது, அதனால வந்து நீங்க பிபிடிஸ் வச்சுதான் நான் கிளாஸ் எடுக்க போறேன். லாஸ்ட் வீக் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம். அது என்னன்னா லைவ் போயிட்டு இருக்கு இல்லையா, அதனால வந்து எக்கோ பண்ணுவாங்கன்றதால பேசல நான். சோ நான் வந்து இந்த பிபிடிஸ் வச்சு கிளாஸ் எடுப்பேன், ஆனா அந்த மெட்டீரியல் எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. ஸோ நீங்க ஒரு முறை உட்காந்து தமிழ் வெர்ஷனும் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ் வெர்ஷனும் கொடுத்துருக்கேன். யாருக்கெல்லாம் வந்து எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளோ அந்த லாங்குவேஜ்ல கண்டிப்பா நீங்க படிக்கலாம். எக்ஸாம் கூட உங்களுடைய விருப்பமான லாங்குவேஜ்ல தான், இங்கிலீஷ் ஆர் தமிழ், உங்களுக்கு எது முடியறதோ அதுலயே எழுதலாம். ஸோ அதுல டேட் எல்லாம் போஸ்ட்போன்மெண்ட் எல்லாம் கிடையாது. அதனால இப்பத்துல இருந்தே நீங்க அந்த ஐடிசி கோர்ஸை பேரலா படிச்சுட்டே வாங்க. எல்லாமே வந்து பிலாசபி தான். அதுல குருமார்களை பற்றி தான். சிக்ஷா குரு யாரு, தீக்ஷா குரு யாரு, அடுத்து வந்து சைத்த குரு யாரு, ஸோ வாட் இஸ் த ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ஒரு குருவா இருக்கிறது, ஒரு டிசைபிளுடைய இது, அவங்களுடைய கடமைகள் என்ன, இது எல்லாமே இருக்கும் அந்த இதுல. அதனால நம்ம வந்து வாசிக்கும் பொழுது நீங்க இது ஆல்ரெடி ஒரு முறை எல்லாத்தையும் வாசிச்சுட்டே வந்துருங்க. அப்ப கிளாஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ ஒன்லி 5 days மட்டும் தான் கிளாஸ், 6th day உங்களுக்கு வந்து எக்ஸாம். அதனால இப்பத்துல இருந்தே நீங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. இன்னைக்கு 13 இல்லையா, நான் வந்து 26, 27 அந்த மாதிரி டைம்ல தான் எடுக்க போறேன் கிளாஸ். ஸோ அப்போ நீங்க ஈஸியா வந்து நீங்க பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டினியூஸ் கிளாஸ் இருக்கும். ஸோ இல்லைன்னாக்கா நம்ம ஜனவரி 1st weekல கூட வச்சுக்கலாம் கிளாஸ், அதுவும் நோ ப்ராப்ளம். ஸோ ஆனா அதுல என்ன கண்டிஷன்னா, யாரு வந்து இனிஷியேஷன் கன்ஃபார்மா எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கிளாஸ். ஓகே, ஸோ தட் இஸ், ஏன்னா இது வந்து ஸ்ட்ரிக்டா பிரபுஜி சொல்லியிருக்கார். அவங்களுக்கு சர்டிபிகேட் உண்டு. கிளாஸ் கேட்கறத பத்தி நான் பெருசா நினைக்க மாட்டேன், ஆனா எக்ஸாம் எழுதுறவங்க சர்டிபிகேட் வாங்கணுன்றவங்க வந்து கண்டிப்பா இனிஷியேஷன் போறவங்களுக்கு மட்டும்தான் எக்ஸாம் அப்படிங்கறத வந்து கிளியரா சொல்லிட்டார் பிரபு. நீங்க கேட்கறதுனா கேளுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு. ஸோ கத்துக்கிறதுல ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனா எக்ஸாம் எழுதுறவங்க, ஸோ யூ ஹாவ் டு டிசைட், நீங்க வந்து இனிஷியேஷன் எடுத்துக்க போறீங்களா இல்லையான்றத வந்து டிசைட் பண்ணிட்டு எக்ஸாம் எழுது. ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நானே ஐ திங்க் ஐ வில் ஆஸ்க் மோகன்தாஸ் பிரபு, நீங்க ஆல்ரெடி சர்டிபிகேட் வாங்கினவங்க, நோ இஷ்யூஸ். ஸோ தட் ஒன்லி யூ கேன் யூஸ் இட் ஃபார் த இனிஷியேஷன். ஓகே, ஸோ அதனால வந்து அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இனிமே எழுத வேண்டாம். நீங்க உட்காந்து ஒரு வாட்டி நீங்க இன்னொரு வாட்டி நீங்க அட்டென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி. ஓகே, ஏன்னா கொஸ்டின் கேட்பாங்க. மாதாஜி, அந்த இது எதுல அனுப்பிருக்கேன்னு சொன்னீங்க? இனிஷியேஷன் குரூப்ல போட்டுருக்கேன் மாதாஜி. இப்ப ஈவினிங் நாங்க அட்டென்ட் பண்ண போறோம் அந்த குரூப்லயே. கரெக்ட். ஆல்ரெடி 7 PM லலிதா மாதாஜி மெசேஜ் போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு கீழேயே போட்டிருக்கேன். எல்லாரும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, லோக்கல் காப்பி. ஓகே, சரிங்களா? தெரியாதவங்க அப்படியே பாத்துக்கலாமா மாதாஜி? எனக்கெல்லாம் டவுன்லோட் பண்ண தெரியாது மாதாஜி. நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா அது வந்து டவுன்லோட் ஆயிடாது. சரி மாதாஜி. ஓகே, அது உங்களுக்கு தெரியலன்னா உங்க வீட்ல யாராவது பசங்க, நான் மட்டும் தான் இருக்கிறேன் மாதாஜி. சரி சரி சரி, நோ இஷ்யூஸ். நீங்க ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணி பார்த்ததுனால அது டவுன்லோட் ஆயிடும் மாதாஜி. நீங்க ஓபன் பண்ணீங்களே டவுன்லோட் ஆயிடும். அதான் டவுன்லோட். ஹரே கிருஷ்ணா. இல்ல அத சேவ் பண்ணணுமா என்னன்னு கேக்குறேன். அது அப்படியே இருக்கும்ல, அந்த லிங்க்ல அப்படியே இருக்கும்ல? கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா இருக்கும். யாரும் எடுக்க மாட்டாங்க. we will not remove மாட்டாங்க. ஓகே, இல்ல ஒரு சிலது வந்து டிஸ்பேர் ஆயிருதுல ஒரு சம் சர்டன் டைமுக்கு, அப்ப அது அந்த மாதிரி எல்லாம் ஆகாது. அது எப்படின்னா நீங்க இப்ப போட்ட உடனே அப்புறம் கொஞ்ச நாள் ஆனா போயிடுது மாதாஜி. அதுக்கு தான் பயம். இல்ல நான் எப்பவுமே ரிமூவ் பண்ணது கிடையாது. ஓகே, அதனால நான் ரிமூவ் பண்ணவும் மாட்டேன் மாதாஜி. அதுக்கப்புறம் எப்பயாவது தேடி பார்த்தோம்னா இருக்கிறது இல்ல மாதாஜி. ஏன்னா நீங்க தான் தெரியாம டெலீட் பண்ணிருக்கலாம் ஒண்ணு. ரெண்டாவது வந்து நீங்க டவுன்லோடே பண்ணலனாக்கா அதை நீங்க ஓபனே பண்ண முடியாது. சரி, நீங்க அதை கிளிக் பண்ணி ஓபன் பண்ணீங்கனாலே அது தெரியும் மாதாஜி. அது தெரியும். நான் நினைச்சேன் வேற என்னமோ நினைச்சேன் மாதாஜி. அது கிளிக் பண்ண வர்றது அதை பாத்துட்டு தெரியும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிளிக் பண்ணா அது ஓபன் ஆகும். அப்ப நீங்க அதை வச்சு நீங்க பண்ணிக்கோ. ஓகே, சரி மாதாஜி. ஓகே ஓகே. இப்ப நாம will go into the session actually.
தமிழ்ல 93 பேஜஸ் போட்டிருக்கீங்க மாதாஜி. 63 அப்படியே பேஜஸ். நிறைய இருக்கு மாதாஜி. 63 அதான் பேஜஸ். சும்மா ஒரு இங்கிலீஷ்ல கதை ஸ்டோரி புக் படிக்கிற மாதிரி படிங்க மாதாஜி. அதான் இங்கிலீஷ்ல 91 பேஜஸ். அது அதை விட அதிகமா இருக்கு. அப்படியா? நிறைய கேள்வி. ஓகே, சரி, இப்பத்துல இருந்து படிங்க. படிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஜஸ்ட் இப்ப படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி இருக்கும். அப்புறமா நீங்க ஒரே நாள்ல உங்களால எல்லாத்தையுமே படிச்சு எழுத முடியாது. சிம்பிளா தான் இருக்கும் கொஸ்டின்ஸ், டோன்ட் வரி. இது நான் கஷ்டமா கொடுக்க மாட்டேன், சிம்பிளா தான் கொடுப்பேன். ஆனா வந்து நல்லா பதிய வச்சுக்கோங்க. ஸோ யூ நீட் டு பி ஸ்ட்ராங் இன் த பிலாசபி. ஏன்னா இனிஷியேஷன் எடுக்கும் பொழுது கொஸ்டின்ஸ் கண்டிப்பா கேட்பாங்க. சிக்ஷா குரு யாரு, தீக்ஷா குருன்னா என்ன, வாட் இஸ் த குவாலிஃபிகேஷன் ஆஃப் எ சிக்ஷா குரு, வாட் இஸ் த குவாலிஃபிகேஷன் ஆஃப் எ தீக்ஷா குரு, சைத்த குரு, இது எல்லாமே கண்டிப்பா கேட்பாங்க. ஸோ அதனால அந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகே, இது பேசிக்கலி அர்த்தம் பண்ணிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஓகே, அதனாலதான் நீங்க இப்பத்துல இருந்து வாசிங்க அப்படின்ட்டு கொடுத்தாச்சு உங்களுக்கு. ஓகே ஓகே. ஸோ இந்த 23வது சாப்டர், டெலிவரிங் த வைஃப்ஸ் ஆஃப் பிராமணாஸ் ஹூ பர்ஃபார்ம்டு சாக்ரிஃபைசஸ். எஸ், ஒரு முறை இது நான் இது பிரேயர் சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददा स्वपदान्तिकं। ये कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते। रक्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी मेघा ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्य च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. So, பிரேமா மாதாஜி, நீங்க ஃபர்ஸ்ட் 2 பேராகிராஃப் வாசிங்க. ஓகே, எல்லாரும் யூ கேன் டேக் டர்ன். எல்லாருமே யூ கேன் டேக் த டர்ன். எவ்வளவு பெருசா தான் இருக்கு. ஐ திங்க் எல்லாருக்குமே வரும். வாசிங்க. படிக்கட்டுமா மாதாஜி? எஸ் எஸ் எஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்தணர்களின் மனைவியர் முக்தி. காலை பொழுது கழிந்தது. ஆயர் சிறுவர்கள் காலை உணவு உண்டிராததால் மிகவும் பசித்திருக்கின்றார்கள். அவர்கள் கிருஷ்ணரையும் பலராமரையும் அணுகி இவ்வாறு கூறினார்கள். அன்பான கிருஷ்ணா, பலராமா, நீங்கள் இருவரும் பலசாலிகள், எத்தனையோ அரக்கர்களை கொல்ல வல்லவர்கள். ஆனால் இன்று நாங்கள் மிகவும் பசியாயிருக்கிறோம். பசி எங்களை வாட்டுகிறது. எங்கள் பசியை போக்குவதற்கான உபாயம் ஏதாவது கூறுங்கள். நண்பர்கள் இவ்வாறு வேண்டிக் கொண்ட போது கிருஷ்ணரும் பலராமரும் அச்சமயம் யாகங்கள் நடத்தி கொண்டிருந்த சில பிராமணர்களின் மனைவியரின் மீது கருணை கொண்டார்கள். அம்மனைவியர் பகவானின் சிறந்த பக்தைகள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு கிருஷ்ணர் அவர்களை ஆசீர்வதிக்க விரும்பினார். அவர் கூறினார், அன்பான நண்பர்களே, பக்கத்தில் உள்ள பிராமணர்களின் மனைகளுக்கு செல்லுங்கள். இப்போது அவர்கள் வேத முறைப்படியான ஆங்கிரச என்னும் யாகங்களை நடத்துவதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏனெனில் ஸ்வர்க்கத்திற்கு செல்ல அவர்கள் விரும்புகிறார்கள். நீங்கள் எல்லோரும் அவர்களிடம் செல்லுங்கள். பின்னர் கிருஷ்ணர் தம் நண்பர்களை எச்சரித்தார். இந்த பிராமணர்கள் வைஷ்ணவர்கள் அல்லர். எங்கள் நாமங்களான கிருஷ்ண பலராமா என்பதை கூட அவர்கள் உச்சரிப்பதில்லை. வேத பண்களை இசைப்பதில் அவர்கள் மும்மரமாய் இருக்கிறார்கள். ஆனால் வேத அறிவின் நோக்கம் என்னை அறிவது என்பதை அவர்கள் மறந்திருக்கிறார்கள். கிருஷ்ணர் பலராமர் என்ற நாமங்களை அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். எனவே என் பெயரால் நீங்கள் அவர்களிடம் எதுவும் கேட்க வேண்டாம். பலராமரின் பெயரை சொல்லி தானம் கேளுங்கள். இன்னொரு பேராகிராஃப், இந்த சின்ன பேராகிராஃப். தானம் உயர்குல பிராமணர்களுக்கு மட்டும் வழங்கப்படுவது. ஆனால் கிருஷ்ணரும் பலராமரும் பிராமண குலத்தில் தோன்றியவர்கள் அல்லர். பலராமரின் தந்தையான வசுதேவர் க்ஷத்ரியர். பிருந்தாவனத்தில் கிருஷ்ணர் நந்த மகாராஜாவின் மகனாக அறியப்பட்டிருந்தார். நந்தர் ஒரு வைசியர். இருவரும் பிராமண குலத்தை சேர்ந்தவர்கள் அல்லர். எனவே யாகம் நிகழ்த்தி கொண்டிருந்த பிராமணர்கள் ஒரு க்ஷத்திரியனுக்கும் ஒரு வைசியனுக்கும் தானம் செய்ய விரும்ப மாட்டார்கள் என்று கிருஷ்ணர் கருதினார்.
என்றாலும் நீங்கள் என் பெயரை சொன்னால், பலராமரின் பெயரை சொன்னால், வைசியனுக்கு இல்லாவிட்டாலும் க்ஷத்ரியனுக்கு அவர்கள் தானம் வழங்கக்கூடும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகான விளக்க உரை இல்லையா? சோ அதாவது பிராமணர்களுடைய மனைவிமார்களுக்கு முக்தியை வழங்குகிறார் பகவான் இல்லையா இந்த இடத்துல. சோ ஒரு முறை அந்த ஆயர்குல சிறுவர்களோட பகவானும் பலராமரும் வந்து காட்டில் வந்து அந்த மாடு மேய்க்கக்கூடிய அந்த தருணங்கள்ல வந்து அவங்களுக்கு பசி எடுக்கிறது இல்லையா? சோ அவங்களுக்கு ரொம்ப பசியா வந்து வாட்டுறதுனால, நீங்க எத்தனையோ அதாவது லீலைகளை எல்லாமே இல்லையா பண்ணிருக்கீங்க, பவர்ஃபுல், யூ ஆர் வெரி பவர்ஃபுல், ஏன்னா அசுரர்களை எல்லாம் கொன்றிருக்கீங்க, அதனால எனக்கு இப்ப எங்களுக்கு வந்து பசி இருக்கு, அது எங்களை ரொம்பவுமே வாட்டுது, அதுக்கு ஒரு உபாயத்தை வந்து எங்களுக்கு ஒரு கொடுங்க, அந்த பசியில இருந்து எங்களை வந்து காப்பாற்றுங்கள் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து இந்த இடத்துல வைக்கிறாங்க. உடனே கிருஷ்ணர் என்ன சொல்றார், சோ நீங்க எல்லாம் அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பிராமணர்கள் வீட்டுக்கு செல்லுங்க, அங்க இப்போ வந்து யக்ஞங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. சோ கண்டிப்பா யக்ஞங்கள் ஆன பிறகு அன்னதானம் கண்டிப்பா பண்ணுவாங்க. ஆனா அன்னதானம் யாருக்கு வழங்குவாங்க? ஃபர்ஸ்ட் பிராமணர்கள் வந்து பிராமணர்களுக்கு தான் கொடுப்பாங்க. தே ஆர் நாட் வைஷ்ணவாஸ் அப்படின்னு இந்த இடத்துல ரொம்ப அழகா அண்டர்லைன் பண்ணிக்கணும் இந்த வார்த்தை. ஆல் தீஸ் பிராமணாஸ் ஆர் நாட் வைஷ்ணவாஸ். அதனால என் பேரை சொல்லி நீ அங்க கண்டிப்பா கேட்காத அப்படிங்கறது வந்து கிளியரா சொல்லிட்டார். மேலும் கிருஷ்ணர் வந்து நந்த மகாராஜுடைய பிள்ளை இல்லையா? அதாவது விவசாயம், பால் இதெல்லாமே உற்பத்தி செய்யறவங்க எல்லாமே வைசியர்களுடைய அந்த வர்ணத்தை சேர்ந்தவர்களாக ஆகிறார்கள். மேலும் பலராமர் வந்து வசுதேவருடைய மகன், அதனால அவர் வந்து சத்திரியனுடைய பிள்ளையாகிறார். அதனால பிராமணர்கள் முதல்ல அந்த வேத சாஸ்திரங்கள் எல்லாம் அதெல்லாம் அவங்களுடைய அந்த நோக்கம் என்ன, நம்ம 15th சாப்டர்லயே அதுதான் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? சோ அதாவது வேத சாஸ்திரங்களுடைய ஒரு சின்ன டவுட் மாதாஜி, அவர்களிடம் என் பெயரால் நீங்கள் அவர்களிடம் எதுவும் கேட்க வேண்டாம், பலராமரின் பெயரை சொல்லி தானம் கேளுங்கள்னா பலராமரும் இதுதான் மாதாஜி வைசியர் அப்படின்னா வைசியர் இல்ல, பலராமர் வந்து வசுதேவருடைய மகனாகத்தான் இல்லையா? அதாவது ரோஹிணி மகன் தானே, அதனால அப்படி சொல்றேன். அதனால வசுதேவருடைய பிள்ளை என்று தெரியும். சோ அதனால பலராமர் வந்து ரோஹிணி வந்து முதல் வைஃப் இல்லையா வசுதேவருக்கு, சோ அவருடைய மகன் என்று தெரியும். அதனால அவர் வந்து சத்திரியன். சோ இப்போ இவர் வந்து வசுதேவர் வந்து சத்திரியர் இல்லையா? அதனால அவருடைய பிள்ளை. when compared to வைஷ்யஸ், சத்திரியர் வந்து ஒரு படி மேல, அதுக்கு மேலதான் பிராமணர் இல்லையா? ஃபர்ஸ்ட் பிராமணர், அதுக்கு கீழே வந்து சத்திரியர், அதுக்கப்புறம் வைஷ்யர், அதுக்கப்புறம் தான் சூத்ரன். இந்த 4 வர்ணமும் இப்படிதான் கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய பெயரை சொல்லாத, ஏன்னா வைஷ்யருக்கு இன்னும் கீழே தான் இல்லையா? சோ when compared to வைஷ்யா, சத்ரியா இஸ் தானே தாழ்த்திக்கிறார் பாருங்க மத்தாஜி. அப்படின்னாலும் இஸ் டெல்லிங் த ஆர்டர் ஆஃப் த, அதாவது வர்ணங்களுடைய ஆர்டர். அவரை தாழ்த்திக்கவில்லை. அவர் நந்த மகாராஜாவுடைய மகனாக இருக்கும் பொழுது பட்சத்துல ஆயர்களுடைய முதன்மையான இது என்ன, அதாவது விவசாயமும் சரி, அடுத்து பால் உற்பத்தி, அதுதான் மெயின், எஸ்பெஷலி பால் உற்பத்தி தான். சோ நந்த மகாராஜருடைய மாட்டுக்கொட்டில 9 லட்சம் பசுமாடுகள் இருந்தது என்றது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அவ்வளவு பசுமாடுகளை கொண்டு, இப்பெல்லாம் ஒரு 4 பசுமாடையே வந்து கிராமத்துல வந்து பாத்துக்க சொன்னா அதுக்கே வேலை செய்ய மாட்டாங்க. அந்த காலகட்டத்துல 9 லட்சம் அதாவது பசுமாடுகளை எல்லாம் பராமரிக்கப்பட்டிருந்த காலகட்டங்கள். சோ இப்போ என்னுடைய பேரை சொன்னா கண்டிப்பா அவங்க எந்த ஒரு தானமும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கறது வந்து ரொம்ப கிளியர் கட். எஸ், இன்றைக்கு கூட இது வழக்கத்துல இருக்கு. நீங்க எந்த கோயிலுக்கு போனாலுமே முதல்ல வந்து இந்த உணவு படைக்கிறதே, அதனுடைய நோக்கமே வந்து நாம சதாச்சாரல நம்ம படிச்சிருக்கோம். ஏன்னா பகவான் அவருடைய இதை வந்து அம்சம் வந்து பிராமணர்கள் ரூபத்துலதான். சோ முதல் படைக்கக்கூடிய உணவு வந்து சீனியர் டிவோட்டிஸ்க்கு தான் வந்து கண்டிப்பா கொடுப்பாங்க, அதுவும் பிராமின்ஸ்க்கு தான் வழங்குவாங்க. இது எல்லா இடத்துலயுமே நடக்கக்கூடிய ஒன்றுதான். சோ ஏன்னா முதல்ல பகவானுக்கு சமர்ப்பிக்கிற மாதிரிதான் அந்த உணவு, அதற்காக தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால நாமளும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்க கூடாது. சோ எதுக்காக கொடுக்குறாங்கன்றது தெரிந்த பிறகு நாம தவறாக நினைக்க கூடாது. அதனால நீங்க வந்து என்னை வந்து ரெஃபர் பண்ணாதீங்க, என் பேரை சொல்லி கேட்காதீங்க, வேணும்னா பலராமர் பேரை சொல்லி கேளுங்க, என்னை விட அவர் வந்து இன்னும் ஒரு படி மேல அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ they may prefer to give charity இல்லையா to the kshatriya rather than me because I am only வைஷ்யா அப்படின்னுட்டு சொல்லிட்டார். ஏன்னா அவருடைய வர்ணத்தை பற்றி அந்த இடத்துல சொல்றார், அவ்வளவுதான். அவர் எந்த வர்ணத்தை சேர்ந்தவர், ஸோ இப்ப எந்த இடத்துல இருக்கார்
எல்லாம் வல்ல இறைவனாக இருந்தாலும் அவர் இந்த பிரபஞ்சத்தில் வந்து அவதரிக்கும் பொழுது எந்த பாத்திரத்தை அவர் ஏற்கிறாரோ அதன் தகுந்த மாதிரி அவரும் வந்து நடித்து முடிக்கிறார் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த இடத்துல நந்த மகாராஜாவுடைய மகனாக வந்ததால, ஆயர்களுடைய பிள்ளையாக வந்ததால, சோ அந்த வைசிய சமுதாயத்தை சார்ந்தவராகவே தன்னை வந்து கருதி கொள்கிறார். அப்படிதான் அவர் எக்ஸ்பிரஸ் பண்றார். எஸ், நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முழுமுதற் கடவுளின் கட்டளையை ஏற்று சிறுவர்கள் பிராமணர்களிடம் சென்று தானம் கேட்டார்கள். சிறுவர்கள் கரம் கூப்பி தண்டமிட்டு பிராமணர்களை வணங்கி கூறினார்கள், நடமாடும் தெய்வங்களான கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் கட்டளைப்படி நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். தயவு செய்து எங்களுக்கு செவிசாய்ப்பீர்களாக. அவர்கள் இருவரையும் நீங்கள் நன்கு அறிவீர்கள் என எண்ணுகிறோம். உங்களுக்கு எல்லா நலங்களும் உண்டாக வேண்டும் என்று விரும்புகிறோம். கிருஷ்ணரும் பலராமரும் அருகாமையில் பசுக்களை கவனித்துக் கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் தர்மங்களை அறிந்தவர்கள். எங்களுக்கு உணவு தரலாம் என நீங்கள் எண்ணினால் அவ்வாறு செய்யுங்கள். நீங்கள் தரும் உணவை நாங்கள் கிருஷ்ணருடனும் பலராமருடனும் பகிர்ந்து உண்ணுகின்றோம். மனித சமுதாயத்தின் பெருமதிப்பிற்குரிய பிராமணர்கள் நீங்கள். தர்ம முறைகளை நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். கிராமவாசிகளான அச்சிறுவர்கள் வேத தர்மங்களை கற்றறிந்திருக்க முடியாது என்றாலும் கிருஷ்ணருடனும் பலராமருடனும் தொடர்பு கொண்டிருந்ததால் எல்லாம் அறிந்திருந்ததை அவர்கள் குறிப்பால் உணர்த்தினார்கள். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரும் பலராமரும் உணவு வேண்டுமென்று கேட்டதும் உடனே உணவு கொண்டு வருவதற்கு அச்சிறுவர்கள் தயங்க மாட்டார்கள். ஏனெனில் விஷ்ணுவின் திருப்திக்காக மட்டும் ஒருவன் யஜ்ஞம் செய்ய வேண்டும் என்று பகவத்கீதை கூறுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ யக்னேஸ்வரர் என்பது நாம 13th சாப்டர்லயும் படிச்சிருக்கோம் இல்லையா பகவத்கீதையில. இங்க 15th ஸ்லோகம், சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத் ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச வேதைஷ்ட சர்வைர் அகஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகம் இல்லையா? சோ நான் எல்லோருடைய ஹிருதயங்களிலுமே வீற்றிருக்கின்றேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் ஞானமும் மற்றும் மறதியும் தோன்றுகின்றது. அப்ப நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய மறதியும் சரி, ஞாபக சக்தியும் சரி, ஞானம் எனக்கூடியதும் வந்து யாரிடத்திலிருந்து தோன்றுகின்றது? எல்லாம் வல்ல இறைவனுடைய அவர் ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மாவிடமிருந்து தோன்றுகின்றது. பை ஆல் த வேதாஸ், எல்லா வேதங்களாலும் ஐ எம் டு பி நோன், வேதங்களால் அறியப்பட வேண்டியவன் நானே ஆவேன். இண்டீட், மேலும் அந்த வேதாந்தத்தை தொகுத்தவனும் நானே. அண்ட் ஐ எம் த நோயர், எல்லா வேதங்களையும் அறிந்தவனும் நானே. இவ்வளவு அழகா கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு போர் முனையில இவ்வளவு அழகா எடுத்துரைக்கிறார் இல்லையா? சோ இந்த ஆத்தென்டிசிட்டியை வந்து நம்ம எடுத்துக்கும் போது இல்லையா, இதுக்கு மேற்பட்ட அங்கீகாரம் எதுவுமே தேவையே கிடையாது நமக்கு இல்லையா? அங்கீகாரம் பெற்ற ஒரு குருவே வந்து சுப்ரீம், அதாவது சுப்ரீம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யாருன்னா எல்லாம் வல்ல இறைவன், அவர்தான். அவரிடத்திலிருந்து தோன்றியதுதான் அனைத்துமே என்பதை நாம இந்த பதத்திலிருந்து தெரிஞ்சு கொள்கிறோம். அடுத்து இன்னொரு பதம் வந்து 13th சாப்டர் இப்ப நாம இங்க படிச்சோம் இல்லையா, யக்னேஸ்வரர் இல்லையா? அதுவும் அந்த 6 or 8 கேள்விகள் இல்லையா அதுல வர்றது 13th சாப்டர்ல. பிரகிருதி புருஷா இல்லையா? அர்ஜுனர் வந்து கேள்வி கேட்பார். பிரகிருதிம் புருஷம் சைவ கஷேத்திரம் கஷேத்ரஜ்ஞ ஏவ ச ஏதத் வேதித்தும் இச்சாமி ஞானம் ஞேயம் ச கேசவா. அப்படின்னா பிரகிருதிம் என்றால் என்ன, புருஷா என்றால் என்ன, கஷேத்திரம் என்றால் என்ன, கஷேத்ரஜ்ஞன் என்றால் என்ன இல்லையா? மேலும் வந்து ஞானம் என்றால் என்ன, ஞேயம் என்றால் என்ன, இப்படி எல்லா கேள்விகளையுமே வந்து அதாவது யாரு அர்ஜுனர் வந்து கேட்கின்றார் இல்லையா? சோ அந்த பதத்துல வரும்பொழுது இந்த இடத்துல யக்னேஸ்வரன் வந்து இதுல வருதா, ஆத்தியாத்மிக், அது வேற சாப்டரா? ஓகே, பிரகிருதி புருஷா, அதுக்கப்புறம் இந்த களத்தை அறிபவன், மற்றும் வந்து ஞானம், அதுக்கப்புறம் நேயம் என்பது இந்த ஞானத்தை அறிந்தவர், ஞானத்தினுடைய பிறப்பிடமே யாரோ அவர்தான். நேயம் என்பது அறியப்பட வேண்டிய பொருள் இல்லையா? அதை பற்றியுமே வந்து இந்த இடத்துல கேட்கிறாங்க. இன்னொரு சாப்டர்ல தான் அது இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம், 13 சாப்டர் இல்ல, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கறது 7th 8th சாப்டர்லயா வருது? 12th நினைக்கிறோம்.
12th டக்குன்னு வரல. இல்ல, ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி யஜ்ஞம் இதெல்லாமே ஒரு கொஸ்டின் வரும்ல, ஒரு 6 கொஸ்டின்ஸ் வரும். அது 12th இல்ல மாதாஜி, இட் இஸ் கம்மிங் இந்த வெரி பிகினிங்ல தான் வரும். 7th இல்லையா? 7th தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம், 7ஆவதுல இருக்குமா மாதாஜி? அத செக் பண்றது நான். 7 கூட இல்ல. மிக ரகசியமான அறிவு 9. நான் 9 இல்லையா? இருக்கலாம், 9லயும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும். அறிவுன்னு வருது. அறிவு, யஜ்ஞம். ஓகே, நமக்கு யக்னேஸ்வரருக்காக தான் நான் இதை எடுத்தேன். நோ ப்ராப்ளம். சோ யஜ்ஞங்கள் எல்லாமே நாம பகவானுக்காக தான் செய்கின்றோம். நாம் எந்த யஜ்ஞம் செய்தாலும், இப்போ ஒரு கணபதி ஹோமம் செய்தா கூட அதுலயுமே வந்து நம்ம அதனுடைய பலன் எல்லாமே பகவானுக்கு தான் அர்ப்பணம் இல்லையா? யக்னேஸ்வரரே அவர் தான், இஸ் த பரமாத்மா ஹூ டேக்ஸ் எவ்ரிதிங் அப்படிங்கிறதையும் நாம படிச்சிருக்கோம். வேதங்களால் அறியப்பட வேறியும், வேதங்களை தொகுத்தவரும், வேதங்கள் அறிந்தவரும் அவர் ஒருத்தர் தான். அவரிடத்திலிருந்தா அனைத்துமே தோன்றியது என்பதையும் நாம படிச்சுட்டே வந்திருக்கோம். மேலும் இந்த ஆயர்குல சிறுவர்கள் எவ்வளவு, அதாவது வந்து அவங்க ஒரு வைசிய கம்யூனிட்டியா இருந்தாலுமே, அதாவது கிருஷ்ண பலராமருடைய அவருடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய என்னது ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையா? அதாவது சகாக்களாக இருக்கும் பட்சத்துல அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த எப்பவுமே அந்த சவகாச தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ நம்ம யாரோட இணைந்து இருக்கின்றோமோ அவர்களுடைய சுபாவம் நமக்கு கண்டிப்பா இருக்கும் அவங்க கிட்ட இருக்கு. ஏன்னா ஆல் பிகாஸ் ஆஃப் த அசோசியேஷன் இல்லையா? சோ அதனாலதான் நம்மள எல்லாருமே ஒரு டிவோட்டி அசோசியேஷன்ல கடைசி வரைக்குமே இருக்கணும்னு எதுக்கு சொல்றோம்னாக்கா, நம்ம எங்கேயாவது கொஞ்சமா நம்ம சறுக்கல் என்பது ஏற்பட்டாலுமே இந்த பக்தி பாதையில மீண்டும் வந்து நம்மளால வந்து இழுத்துட்டு வந்து நம்முடைய ஒரு இந்த அசோசியேஷன் மூலியமா நம்மளால மேலுக்கு வந்து விட முடியும். அதனாலதான் நம்மள அந்த அசோசியேஷன்லயே இருக்கணும் அப்படின்னுட்டு நமக்கு சொல்லப்படுவது. அதுதான் பேசிக்கான காரணம். அதனுடைய நன்மை நமக்கு தான், அந்த பலன் எல்லாமே. இந்த ஆயர்குல சிறுவர்களும் என்ன செய்கிறார்கள், அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பிராமண வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் எவ்வளவு அழகா பேசுறாங்க. உங்களுக்கு எல்லா தர்மங்களுமே தெரியும் இல்லையா? அதாவது பிராமணர்களுக்கு உங்களுக்கு எல்லா தர்மங்களுமே தெரியும். நாங்கள் எல்லாருமே யாரு கிருஷ்ண பலராமரோடு இருக்கக்கூடியவங்க, வேத சாஸ்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால நீங்க வந்து நாங்க இங்க உங்களுக்கு வந்து உங்ககிட்ட என்ன கேட்க வந்திருக்கோம், உணவு கேட்க வந்திருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய இதுல இருந்தா இல்லையா? ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பிராமின்ஸ்க்கு தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அதாவது மிச்சம் இருக்கிறவங்களுக்கு அவங்க வந்து கொடுப்பாங்க. சோ உங்களால அது கண்டிப்பா கொடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா, the Brahmana should immediately deliver some without hesitation, because பிராமணர்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். பகவத்கீதையில கூட வந்து யஜ்ஞங்கள் எல்லாமே வந்து அதாவது அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நம இல்லையா? விஷ்ணவே நம, விஷ்ணவே நமக, விஷ்ணவே நமக. நீங்க எந்த ஒரு யஜ்ஞத்துல நீங்க நீங்க எந்த தேவதைக்கு நம்ம வந்து செய்தாலும் கூட கண்டிப்பா இந்த மந்திரங்கள் சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் அனைத்து யஜ்ஞங்களுடைய பலன்கள் எல்லாம் பகவானுடைய திருப்பாதங்களைத்தான் சேரும். ஸோ இன்டைரக்ட்லி நாம் எல்லாருமே வந்து வர்ஷிப் பண்றது யாரு? எல்லாம் வல்ல இறைவனைத்தான். நாம எந்த தேவதை, துர்கையை வர்ஷிப் பண்ணலாம் இல்லையா? சிவபெருமானை வர்ஷிப் பண்ணலாம், கணபதியை வந்து நம்ம வந்து பிரார்த்திக்கலாம். ஆனாலும் எந்த ஹோமத்தை, சுதர்சன ஹோமம் செய்யறோம் இல்லையா, கணபதி ஹோமம் செய்யறோம், எந்த ஹோமத்தை செய்தாலுமே அனைத்துமே எல்லாம் வல்ல இறைவனுக்குத்தான் போய் சேரும். இதான் நாம ஆல்ரெடி பகவத்கீதையிலையும் படிச்சிருக்கோம். எஸ் புஷ்பா மாதாஜி, அடுத்த 2 பேராகிராஃப் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிறுவர்கள் தொடர்ந்தார்கள். பகவானாகிய விஷ்ணு கிருஷ்ணராகவும் பலராமராகவும் காத்து கொண்டு நிற்கிறார். உங்களிடமிருக்கும் உணவை நீங்கள் உடனே வழங்க வேண்டும். உணவு வகைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் முறையையும் அவர்கள் பிராமணர்களுக்கு விளக்கி கூறினார்கள். பொதுவாக பகவானின் புனித பக்தர்களான வைஷ்ணவர்கள் யாகங்களில் கலந்து கொள்வது இல்லை. ஆயினும் தீட்சா, பசு சம்ஸ்தா, லௌத்ராமணி முதலிய சடங்குகளை பற்றி அவர்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள். தீட்சா என்னும் சடங்குக்கு பின்பும் மிருக பலி மற்றும் மது வழங்கப்படும். லௌத்ராமணி என்னும் சடங்குக்கு முன்பும் உணவு அருந்தலாம். சிறுவர்கள் கூறினார்கள், யாகம் தற்போது அடைந்திருக்கும் கட்டத்தில் நாங்கள் உங்கள் உணவை ஏற்றுக்கொள்ளலாம். எனவே
உணவு பண்டங்களை இப்போது கொடுங்கள். கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் தோழர்கள் சாதாரண ஆயர்குல சிறுவர்களே ஆனாலும் வேதத்தின் படியான யாகங்களை நடத்தும் பிராமணர்களுக்கு கட்டளையிடும் உயர்நிலையில் இருந்தார்கள். ஆனால் யாகங்கள் நடத்துவதை மட்டும் அறிந்திருந்த சமார்த்த பிராமணர்களால் பகவானின் பரம பக்தர்களின் கட்டளையை புரிந்து கொள்ள முடியவில்லை. உன்னதமான பகவானாகிய கிருஷ்ணரும் பலராமரும் தம்மிடம் யாசித்து நின்றதன் மகிமையையும் அவர்கள் உணரவில்லை. கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் சார்பில் கூறப்பட்ட வாதங்களை எல்லாம் கேட்ட பின்பும் அவர்களை பற்றி அவ்வந்தனர்கள் கவலைப்படாமல் சிறுவர்களிடம் பேச மறுத்துவிட்டார்கள். வேத முறைப்படியான யாகங்களின் சடங்குகளில் அவர்கள் உயர்ந்த அறிவு பெற்றிருந்தாலும் பக்தர்கள் அல்லாத அவர்கள் தம்மை பற்றி உயர்வாக எண்ணினாலும் உண்மையில் அறிவற்ற முடர்களே வேதத்தின் நோக்கம் கிருஷ்ணரை அறிவது என்று பகவத்கீதையில் கூறப்பட்டிருப்பதை அறியாமல் மேற்கொள்ளும் செயல்களை எல்லாம் பயனற்றவை. வேதங்களிலும் சடங்குகளிலும் அவர்கள் நிபுணர்களாக இருந்தாலும் கிருஷ்ணரை அவர்கள் அறியார்கள். எனவே அவர்களின் வேத அறிவு மேலெழுந்த வாரியானது. சைத்தன்ய மகாபிரபுவின் உயர்ந்த கருத்தின்படி ஒருவன் பிராமணனாக பிறக்க வேண்டும் என்பது இல்லை. அவன் கிருஷ்ணரை அறிந்திருந்தால், கிருஷ்ண உணர்வு விஞ்ஞானத்தை அறிந்திருந்தால் பிராமணனிலும் மேலானவன், ஆன்மீக குரு ஆவதற்கான முழு தகுதியும் உடையவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் வேர்டிங்ஸ் ஆக்சுவலி இந்த பேராகிராஃப்ல நமக்கு கொடுத்திருக்கிறது இல்லையா. மேலும் அந்த ஆயர்குல சிறுவர்கள் வந்து கண்டினியூ பண்றாங்க, அவங்க பேசுறாங்க. லார்ட் விஷ்ணு இஸ் as கிருஷ்ணா and பலராமா is standing waiting இல்லையா, and you should immediately deliver whatever food you have in your stock. அப்படின்னா உங்ககிட்ட என்ன உணவு இருக்கோ அதை வந்து நீங்க கண்டிப்பா எங்களுக்கு வழங்கணும். ஏன்னா மகாவிஷ்ணுவை போல இருக்கக்கூடிய கிருஷ்ணரும் பலராமரும் வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள், காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கறது வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. சோ எந்த உணவு கொடுத்தாலுமே அதை வந்து நாங்க அதாவது ஃபுட் இஸ், அதாவது they also explain to the brahmanas when food is to be accepted and when it is not to be accepted. அதாவது எப்ப நம்ம உணவை ஏற்றுக்கணும், எப்ப உணவை ஏத்துக்க கூடாது, எல்லாத்தையுமே இவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாமே வந்து எடுத்துரைத்திருக்கிறார்கள். ஜெனரலி வைஷ்ணவாஸ் வந்து do not take part in ordinary sacrificial performances. அதாவது இந்த மாதிரி யஜ்ஞங்கள்ல வந்து அவங்க கலந்துக்க மாட்டாங்க. அதாவது இதுல இருந்து நமக்கு என்ன புரிய வருதுனாக்கா, அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட தேவதைகளுக்கும் இதெல்லாமே நம்ம யஜ்ஞங்கள் செய்வது உண்டு. வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் தான் எல்லாமே செய்யறது இல்லையா, எதுவுமே வந்து டீவியேஷன் எல்லாம் கிடையாது. ஆனா அவங்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது நம்ம இப்போ இஷ்ட தேவதை இல்லையா, குல தேவதை, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து நம்முடைய வீட்டுல கூட நம்ம செய்யறோம் இல்லையா. சோ அந்த மாதிரி அந்த பிராமணர்கள் வந்து அவங்களுடைய ஃபேமிலிக்கு என்ன சம்பந்தமோ அதை தான் அவங்க செய்துட்டு இருக்காங்க. இங்க மேல சொன்ன மாதிரி அவங்க யாருக்கு வந்து செய்யறாங்கன்றதையுமே வந்து இந்த இடத்துல நம்ம இவர் யாரு, நம்ம கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல போகும்பொழுது பிராமணாஸ் ஆர் நாட் வைஷ்ணவாஸ்ன்னு சொல்லிட்டார். அப்ப அங்கே கிளியரா சொல்லிட்டார். சோ இது வைஷ்ணவர்கள் பண்ணாக்க கண்டிப்பா பகவானுக்காக தான், மகாவிஷ்ணுக்காக தான் செய்வாங்க டைரக்டாவே. சோ அதை தவிர்த்துன்னா அவங்களுடைய இஷ்ட தேவதைகள் யாருக்கோ வந்து அவங்க செய்யறாங்க அப்படிங்கறத வந்து இன்டைரக்டாவே அங்க சொல்லியாச்சு. சோ அதனால அதை கேட்டுக்கொண்டு வந்த பிறகு இவங்க வந்து அதாவது அதனால இங்க வந்து விஷ்ணு மாதிரி இருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன முடியறதோ அது கொடுங்க அப்படிங்கறத வந்து கேக்குறாங்க. ஜென்ரலி பியோர் டிவோட்டிஸ், அதாவது வைஷ்ணவர்கள் இந்த மாதிரியான யக்னங்களுக்கு வந்து கண்டிப்பா கலந்துக்க மாட்டாங்க. இதை நாம கூட பார்க்கலாம். சில யக்னங்கள் எல்லாமே அந்தந்த ரிலீஜியஸ் இருக்கக்கூடியவங்க தான். இப்ப வந்து சைவம் இருக்கிறவங்க சைவ இதை பத்தி செய்வாங்க, வைஷ்ணவர்கள் வைஷ்ணவ இதுதான் செய்வாங்க. இது இன்றைக்கு கூட நம்ம பார்த்துட்டுதான் இருக்கும் இல்லையா. சோ இப்போ ஒரு என்னது சத்யநாராயண பூஜையே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதே ஒரு சைவமா இருக்கிறவங்க பண்ணக்கூடிய அந்த ப்ரொசீஜரே ஒரு டிஃபரெண்டா இருக்கும். அதே மாதிரி வைஷ்ணவர்கள் போனா அவங்க லக்ஷ்மி எல்லாத்தையுமே உட்கார வச்சு அவங்க செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு அலங்காரம் எல்லாம் செய்வாங்க. உண்மையிலே வந்து வெறுமனே பெருமாள் இது வந்து வைக்கும் பொழுது நம்ம வந்து சோ இந்திரனுக்கு ஒரு கலசம் இப்படி எல்லாம் வைக்கணும், நவகிரகங்களுக்கு கலசம் இப்படி செய்வாங்க. அதை செஞ்சுதான் சத்யநாராயண பூஜைக்கே போவாங்க. அப்படி சோ ஒவ்வொரு சம்பிரதாயத்திலயுமே ஒரு ஒரு டைப்பா பண்றது உண்டு இல்லையா. அததான் இந்த இடத்துல நாம பார்க்கின்றோம். சோ அங்க வந்து வைஷ்ணவ சின்ன இது மாதாஜி, இந்திரனே வந்து அந்த மலை, அந்த மலை என்ன பேரு, இது கோவர்தன
கோவர்தன மலைக்கு அவங்க கோவர்தன. முன்னாடி பூஜை பண்றாங்க இல்லையா மாதாஜி இந்திரனுக்கு, ஆமா அத ஆமா வேண்டான்னு சொல்லிதானே பகவான் வந்து எஸ் சொன்னதுனால இந்திரன் கோவிச்சு மழையா கொடுத்து அத கொடையா தூக்குறாரு மாதாஜி. அப்ப அவங்களுக்கு அந்த இந்திரனை தானே முதல்ல மாதாஜி நினைச்சிட்டு இருந்தாங்க இத கடவுளா. இல்ல அதுக்கு அவர் அவங்க அப்புறம் என்னத்துக்குனாக்கா இந்திரனுக்கு வந்து செய்யக்கூடாதுன்னு எதுக்கு சொன்னாருனாக்கா இந்திரனுடைய அவனுக்கு அந்த ஈகோ வந்து ஜாஸ்தி, அதாவது தன்னாலன்ற இது உண்டு அவனுக்கு இல்லையா. சோ அது வந்து இப்ப இந்த வருஷம் செய்யலன்னா நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன். எதுக்கு நம்ம தேவர்களை வழிபடக்கூடாதுன்னா அந்த தேவர்கள் இடத்துல நம்ம வந்து ஒரு கமிட்மெண்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எந்த கடவுளுக்குமே நீங்க அது துர்கைக்கு சரி யாருக்குமே நீங்க ஒரு கமிட்மெண்ட் பண்ணிட்டு நான் கடைசி வரைக்கும் இதை செய்ய போறேன் அப்படின்னு நீங்க கமிட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்க கடைசி வரைக்கும் செய்தாகணும். செய்யலைன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி ப்ராப்ளம்ஸ் வரும். இதை நீங்க யூ ஹாவ் டு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்லி. இதை நான் ஆல்ரெடி செய்யறாதான் இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லுவாங்க மாதாஜி. எங்க அம்மா சொல்லுவாங்க, அதனால நான் கேக்குறேன். அதனால எனக்கு தெரியும். சோ அதனால அதாவது எவ்ரி இயர் வந்து எங்க குடியாத்தத்துல வந்து திருவிழா நடக்கும். ஸோ அந்த வைகாசி 1க்கு வந்து சிரசு எடுத்துட்டு போவாங்க, ரொம்ப ஃபேமஸ் தேர். எங்க வீட்டு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நல்லா அந்த பெரிய பெரிய இப்பெல்லாம் அந்த மாதிரி அண்டாங்கெல்லாம் இருக்கான்னு தெரியாது, எங்கிட்டயே அண்டா கிடையாது. அவ்வளவு இருக்கு இல்லையா, இப்ப கூட நடக்குது. இவ்வளவு பெரிய அண்டாக்கு இந்த கூழ் வந்து காசுவாங்க. ஓகே, சிறு பிராயத்துல என்னாலலாம் இழுத்து கூட வைக்க முடியாது, இருந்தாலும் இழுத்துட்டு போயிட்டு அந்த அந்த பிராயத்துல வந்து நின்னு யார் ஊத்துறது இல்லையா, அதுலயே ஒரு காம்படிஷனோட தான் இருப்போம். சோ நீ ஊத்து நான் 1 hour ஊத்துவேன், இப்படி ஒரு இது. அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. சோ அதுக்கப்புறம் அம்மாவால முடியாதனால இப்போ எல்லாம் செய்யறதே கிடையாது. சோ அந்த செய்ய முடியாத காலகட்டம் வரும்போது நிறைய உடம்பு உபாதைகள் எல்லாம் அதை செய்யறேன்னு சொன்ன உடனே எழுந்து அவங்க வந்து நான் செய்யறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காலையில முடியலையேன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, என்னால இந்த வருஷம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. கங்கை அம்மனுக்கு தான். சோ செய்ய முடியாதுன்னு சொல்லிட்ட பிறகு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமலே போயிடும். ஆனா சாயங்காலத்துக்குள்ள ஓகே ஏதோ செய்யலன்றதுக்காக தான் வந்து இது குற்றமாயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு கூட அந்த நாலேஜ் கிடையாது இல்லையா. இப்ப அதெல்லாம் நான் ரொம்ப ரீகலெக்ட் பண்ணுவேன். ஐ கோரிலேட் த திங்ஸ் இல்லையா. நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். சாயங்காலத்துக்குள்ள நல்லா ஆயிடுவாங்க. ஆமா, வருஷம் செய்வாங்க. ஒரு ட்ரம் நிறைய வந்து மோரு, பெரிய இதுக்கு நிறைய மோரு, ஒரு இதுல கூழு இல்லையா, அந்த மாதிரி வந்து செய்யறது. ஒரு இதுல வந்து பானகம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து வெல்லம் எல்லாம் போட்டு நல்லா எலுமிச்சப்பழம் எல்லாம் பிழிஞ்சு நல்லா டேஸ்டா தான் இருக்கும் அது. சோ தேவதைங்களுக்கு செய்யறது கூட வந்து ருசியா தான் அந்த மாதிரிதான் இருக்கும், நல்லாவே இருக்கும். ஆனாலும் அந்த சமயத்துல செய்ய முடியாத சுச்சுவேஷன் வந்தப்போ சாயங்காலத்துக்குள்ள நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வேண்டினோடனே she will able to get up அப்படின்னா அப்ப அந்த டிஃபரன்ஸ் வந்து இப்ப நம்ம கோரிலேட் பண்ணிக்கணுமா இல்லையா. அவ்வளவு உடம்பு முடியாத படுத்துட்டு இருந்தவங்க எழுந்து செய்யறதுக்கான ஒரு கெப்பாசிட்டி வருதுன்னா கண்டிப்பா இது வந்து எஸ் அந்த தேவதைகள் கூட ஏன் தேவ வழிபாடு செய்யறது வந்து அவ்வளவு மேன்மையானது இல்லை அது அப்படிங்கிறது எதுக்குன்னா அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும். எஸ் தேர் ஆல் ஹையர், அவங்க எப்பவுமே சத்வத்துல இருக்கிறவங்க, நம்மள மாதிரி ரஜோ தாமஸ் இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஆனா எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா அவங்களுக்கு. நம்ம அதாவது சத்துவ குணம் கூட எதிர்பார்ப்போடு இருக்கிறது தான். அவங்களுக்கு ஒரு பக்தர் வந்து பக்தர் ஆகிவிட்டால் அப்ப வந்து அவங்க கடைசி வரைக்கும் அந்த அசோசியேஷனை எடுத்துட்டு போகணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதுதான் அங்க வந்து நம்ம வி ஆர் கெட்டிங் பாண்டட் ஆக்சுவலி. அங்க நாம என்ன பண்ணுவோம், ஒரு பிசினஸ் டீலிங் மாதிரி தான் ஆயிடுவோம் நம்ம இல்லையா. அது தவறு. அந்த இது கூட அம்மா அப்ப வேண்டிட்டு தான் ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்ப அதெல்லாம் நான் நினைச்சு பார்ப்பேன். ஸோ எஸ் இதெல்லாம் வி கேன் கோரிலேட். இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில கூட நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க இல்லையா. ஸோ அதனால பிசினஸ் டீலிங் வந்து பக்தியே கிடையாது, அது பக்தி கிடையாது. நம்முடைய கடினமான சூழ்நிலைக்கு ஒரு வடிகால் மாதிரி தான் அதை நம்ம உபயோகப்படுத்தும். அதை நம்ம ஒத்துக்குன்னு தான் ஆகணும் இல்லையா. வெறுமனே பக்தி எதுவுமே எதிர்பார்க்காம நீங்க வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கொடுத்தீங்கன்னா அது வேற, தட் இஸ் டிஃபரெண்ட். அது எல்லாருமே 99% எல்லாருமே செய்யறது கிடையாது, யாரோ ஒருத்தர் மட்டும்தான் அது செய்ய முடியும். 1% வேணா கொடுக்கலாமே வழிய 99% நம்ம சங்கடத்துல இருக்கும் பொழுதுதான் நம்ம வந்து நம்மளை விட யார் ஒரு தானத்துல தானே மாதாஜி போகுது, நல்ல காரியம் தானே மாதாஜி. ஒரு நல்ல காரியம் தான். ஆனா அதை வந்து எதிர்பார்த்து செய்யக்கூடாது இல்லையா மாதாஜி. அந்த நேரம் வந்து அது தேவையா இருந்தது மாதாஜி. நான் அம்மா செஞ்சது நான் தவறுனே சொல்லல.
நமக்கு தெரியாம தான் நம்ம செய்யறோம்ன்ற அவங்க அதையுமே செய்யலைன்னா வழி ரொம்ப வழியா ரொம்ப செஞ்சிட்டு கஷ்டமா இருந்திருந்திருப்பாங்க இருக்கு மாதாஜி. மாதாஜி. ஆஹ் அத வருஷம் வந்து வருஷம் செஞ்சுட்டு அது இந்த ஏன்னா வருஷம் அப்படி இல்ல, அது அவங்களுக்கு தவறே கிடையாது. வேண்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு எஸ் வேண்டிட்டாங்கன்னாக்க எஸ் கட்டாயம் செஞ்சாகணும். அதை அப்படிதான். நிறைவேற்றிட்டு எஸ் மிஸ் நிம்மதி பண்ணக்கூடாது. மாதாஜி. அதான் சொல்றேன். எஸ் அதான் சொல்றேன் நான். அவங்க வேண்டி அதனாலதான் இப்பெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல் ஆயிட்டேன். யாருக்கிட்ட எதுவுமே வேண்டக்கூடாது. நம்ம முதல்ல இருந்து கூட வேண்டது கிடையாது. இப்ப சுத்தமாவே எதுவுமே வேண்டாம். என்ன வருதோ வரட்டும், நமஸ்காரம் செஞ்சுக்கலாம் இல்லையா? அது நாளைக்கு பெரிய அளவுல நமக்கு இம்பாக்ட். அதனாலதான் இது வந்து நான் என்னுடைய மென்டர்ன்னு சொல்லலாம். அத வந்து அவர் தான் சொல்வார் எப்பவுமே, யார்கிட்டயுமே எந்த கமிட்மெண்ட்டும் பண்ணக்கூடாது. இது வந்து நான் இப்பெல்லாம் ரீகலெக்ட் பண்ணுவேன் நான். ஸோ முதல்ல எங்க வீட்டுல சத்யநாராயண பூஜை எங்க ஆபீஸ்க்கு வந்து ஒரு கிராட்டிடியூடாக தான். ஏன்னா பகவான் இவ்வளவு கொடுத்திருக்கார், அவருக்கு வந்து நாம வந்து நன்றி கடன் கண்டிப்பா இருக்கு இல்லையா? வி ஷுட் ஹேவ் எ கிராட்டிடியூட். இவ்வளவு கொடுத்த கடவுளுக்கு நாம கண்டிப்பா வணக்கங்கள், அவங்களுக்கு வந்து ஒரு பூஜை செய்யணும்னு நினைச்சேன் நான். அப்படிதான் இஸ்கான் வரதுக்கு முன்னாடி இருந்தே நான் சத்யநாராயண பூஜை ஆபீஸ்ல செய்யறது உண்டு எவ்ரி மந்த். அப்போ இத வந்து நான் இவ்வளவு எக்ஸ்பிரஸ் பண்ணப்போ அவர் சொன்னாரு, யூ ஷுட் நாட் டேக் கமிட்மெண்ட் சொல்லிட்டாரு. சோ யார்கிட்டயுமே கமிட்மெண்ட் பண்ணக்கூடாது. நீ பக்தி பண்ணு. சோ உன்னால எவ்வளவு நாள் முடியுமோ அத வந்து அடுத்த மாதம் நல்லா இருந்தா நான் பண்ணுவேன், அவ்வளவுதான். அப்படிதான் போகணும்னு சொல்லுவாரு. சோ அதெல்லாம் நான் இப்போ இன்றைக்கு நான் நினைச்சு பார்ப்பேன். எந்த ஒரு கமிட்மெண்ட் வெறுமனே குழந்தைகளும் பண்ணணும் நீங்க வந்து சொல்லக்கூடாது. அவங்க எதுவுமே சொல்றது கிடையாது. நமக்கு என்ன முடியறதோ அது செய்யலாம். அவங்களுக்கு என்ன முடியுமோ அது பகவான் செய்து வச்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். எவ்ரிதிங் இஸ் இன் ஹிஸ் ஹேண்ட்ஸ் ஒன்லி இல்லையா? அதனால அவருடைய பாதங்களை விட்டுட்டு நம்ம வழிய நாம வந்து இதை போர்ஸ் பண்ணி எதுவுமே சொல்லக்கூடாது. நம்ம இஸ்கான் ப்ராசஸ் பாத்தீங்கன்னாக்கா சிம்பிள் இல்லையா? எதுவுமே அதுல வந்து மேஜரா நம்ம பெரிய மந்திர உச்சாடனங்களோ உட்காந்துட்டு நம்ம வந்து யக்னங்கள் வளர்க்கறது எதுவுமே கிடையாது. தட் இஸ் த வே வி நீட் டு பி. நார்மலா ஈவன் இன் சைவ சம்பிரதாயத்துல கூட அவங்க கூட வந்து மந்திரம் தான் வேறுபட்டது இருக்கணும் வழியா, அங்க கூட நமக்கு வந்து இந்த மாதிரி யக்னங்கள் பண்ணு இதெல்லாமே சொல்றதே கிடையாது. நீ எந்த ஒரு குரு மட்டத்துக்கு போனாலும் அவங்க நமக்கு சொல்லி கொடுக்கறது ஒரு ஓங்காரத்துல இருந்து ஏதாவது ஒரு மந்திரம் கொடுத்திருப்பாங்க. அத வந்து நீங்க இத்தனை முறை ஜபம் பண்ணுங்க, அவ்வளவுதான். அதுவே உங்களுக்கு வந்து மனசுலயே நீங்க யஜ்ஞத்தை பண்ணி நீங்க வந்து பகவானுக்கு சமர்ப்பீங்க, சிவபெருமானுக்கு சமர்ப்பீங்கன்னு தான் சொல்லி கொடுப்பாங்களே வழிய நீங்க உட்காந்துட்டு தின்னுட்டின்னா நெய்ய போட்டு கொட்டி நீங்க செய்யுங்கன்னு எந்த இடத்துலயுமே சொன்னது கிடையாது. இதெல்லாம் நாம வேத சாஸ்திரங்களை வந்து நம்ம வந்து பௌதீகத்தின் தரப்புல உபயோகப்படுத்திக்கிறதுக்காக தான் வந்து இந்த கேள்வியை தான் நான் நேத்து பாகவதம் கிளாஸ்ல கூட காலையில சொன்னது அதுதான். பிராச்சீன பரித் வந்து ஏன் இவ்வளவு இப்படியெல்லாம் வேத சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து அதனுடைய நோக்கத்தை பற்றி ஏன் பிராமணர்கள் வந்து எடுத்துரைக்கவில்லை அப்படின்ற கொஸ்டின் வந்து பிராச்சீன பரித் வந்து நாரத மகரிஷிட்ட கேட்கிறார் இல்லையா? இதெல்லாம் பலன் கருதும் செயல்கள் செய்யக்கூடாது, பலன் நோக்கத்தோட செய்யக்கூடாதுன்றத வந்து தெரிந்திருந்தும் ஏன் வந்து எங்களுக்கு சொல்லல இல்லையா? நமக்கு எல்லாம் கூட அந்த கேள்வி உண்டு இல்லையா? சோ அந்த மாதிரிதான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எப்படி நமக்கு எது செய்தா நமக்கு சொல்யூஷன் அப்படிங்கிற நம்மளுடைய டிமாண்டும் அதிகமானப்போ கண்டிப்பா அதுக்கான சொல்யூஷன் கொடுக்கும் பொழுது நம்ம அந்த மாதிரி பூஜைகளுக்கு நம்ம போயிடுறோம். அது நம்மளுடைய டிமாண்டை பொறுத்துதான். நாம வெறுமனே கேவல பக்தி பண்ணுன்னு சொன்னா எத்தனை பேர் வந்து முன்ன நின்று கியூல வந்து உட்காருவாங்க? கண்டிப்பா உட்கார மாட்டாங்க. முதல்ல நம்ம ஏதோ ஒரு ஸ்வீட் கொடுத்தாதான் அந்த இடத்துக்கு நம்ம போகணும்னு நினைப்போம் இல்லையா? நமக்கு எப்படி வரவேற்கிறாங்களோ போனப்போ அதை பொறுத்துதான் மீண்டும் அங்க போலாமான்னு நமக்கு தோணும் இல்லையா? எதுவுமே ஒரு எதிர்பார்ப்போட தான் முதல்ல நம்ம ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் அதனுடைய மகத்துவத்தை புரிந்த பிறகு அப்போ எதிர்பார்ப்பே இல்லாத நிலைக்கு போகிறோம். அந்த நிலைக்கு நம்ம போன பிறகு தான் உண்மை நமக்கு என்னன்னு தெரியும். அப்பதான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை கூட உங்களுக்கு நான் நேத்து சொன்னது உங்களுக்கு இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம ஒரு முறைதான் சாக்லேட் வாங்கணும்னு நினைக்கணும். டெய்லி நமக்கு சாக்லேட் கொடுக்கணும்னு நினைக்கவே கூடாது யாருமே இல்லையா? சோ ஏதோ ஒரு அறிமுகமான போது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கொடுத்துக்கிறது வேற. ஆனா எப்பயுமே பார்த்துட்டு இருக்கும்போது எதையோ ஒண்ணு கொடுத்துட்டே இருக்கணும், எதையோ ஒண்ணு கேட்டுட்டே இருக்கணும்னு நம்ம நினைக்க கூடாது. தென் அங்க போனா நமக்கு இது கிடைக்கும்னு நினைச்சுட்டு அதுக்காக தான் போவோமே ஒழிய அங்க உண்மையான அன்போட நம்ம போகவே மாட்டோம் இல்லையா? அதுதான் தவறு. சோ இந்த இடத்துல ரொம்ப எஸ் சொல்லுங்க. சோ அதனால இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம எப்பவுமே கடந்து வந்த பாதையில வந்து என்னென்ன நடந்தது, எப்படியெல்லாம் நடந்தது, எதனால நடந்தது, இதெல்லாம் நம்ம அலசி ஆராயணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. கீதையிலையும் நம்ம படிக்கிறோம். ஆமா, கீதை எல்லாருமே படிக்க முடியாது, ஹையஸ்ட் லெவல்ல எல்லாராலும். மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அந்த ஸ்லோகம் நான் கண்டுபிடிச்சிட்டேன் மாதாஜி, அது கரெக்டான்னு சொல்லு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
கேக்குது மாதாஜி. நானு மாதாஜி 9வது அத்தியாயத்துல 24வது அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தாச்ச பிரபுர் ஏவச்ச நது மாம் அபிஜானந்தி தத்வேனாதஸ்வந்திதே. எல்லா யாகங்களின் தலைவனும் அனுபவிப்பாளனும் நானே. எனவே எனது உண்மையான தெய்வீக இயற்கையை அங்கீகரிக்காதவர்கள் வீழ்ச்சி அடைகிறார்கள். கரெக்ட். வீழ்ச்சி என்றால் இதுல என்னன்னாக்கா மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அந்த பாதையை நோக்கி செல்கின்றோம் என்று அர்த்தம். அவ்வளவுதான். அவருடைய உண்மையான ஞானத்தை பற்றி அறிந்தவர்கள் அவருடைய பாதங்களை சேர்வதற்கான முயற்சியில இறங்குவாங்க. மீண்டும் திரும்பி வராத ஒரு நிலையை நாம் அடைய முடியும் இல்லையா? அது பகவானுடைய கருணையா. அவர் யாருக்கு என்ன கருணை பண்ணணும்ன்றது அவருடைய. இப்ப நாம கூட யாருக்காவது ஏதாவது கொடுக்கணும்னா நம்ம மனசு வர்றதுதான் நம்ம கொடுப்போம். அதே மாதிரிதான் பகவான் கூட. நமக்கு ஒரு ரூல், அவருக்கு ஒரு ரூல் நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணவே கூடாது இல்லையா? we should always put ourselves also. அந்த சுச்சுவேஷன்ல நாம இருந்தா என்ன செய்வோன்றத கண்டிப்பா நினைக்கணும். அப்ப நம்ம அவருடைய மகத்துவத்தை அவர் ஏன் இப்படி செய்யறாரு, ஏன் அப்படி ஓரவஞ்சனை பண்றார், இல்ல கடவுள் படத்துக்கு முன்னாடி நம்ம எத்தனை பேர் நின்று எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் கொடுக்குறாரு இவரு இல்லையா, உலகத்துல எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு நடக்குது, ஏன் இப்படி நடக்குதுன்னு எல்லாம் கொஸ்டின் நம்ம கேட்டுட்டே இருப்போம் இல்லையா? ஆனா உண்மையிலே பகவான் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்கறதே கிடையாது. நாம தான் இந்த இடத்துல இவங்க சாக்ரிஃபைசஸ் வேற பண்றாங்க யக்ஞத்துல இல்லையா? சோ அனிமல் சாக்ரிஃபைஸ் கூட இருக்கிற மாதிரி இருக்கு இந்த இடத்துல. ordinary sacrificial performances, but they know very well the ceremonials like Diksha, Pashu Samstha, and இது என்ன சௌத்ரமணி, இது என்னன்னு நான் தெரிஞ்சுட்டு சொல்றேன். எனக்கு இங்க இருந்து பார்க்கும்பொழுது இது தெரியல. So we'll see. One is permitted to take food after the procedure of Diksha and before the animal sacrifices. And இந்த பசு சம்ஸ்தான்றது மோஸ்ட்லி இந்த விலங்கு பாத்தீங்கன்னாக்க பலி கொடுக்குற அந்த இதுன்னு நினைக்கிறேன் இது. ஆனாலும் நான் ஸ்பெகுலேட் பண்ண விரும்பல. இது செக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்றேன். மாதாஜி அதிலே போட்டிருக்காங்களே, மிருகபலி மற்றும் மது வழங்கப்படும் சடங்குக்கு கரெக்ட் தான். இருந்தாலும் மிருகபலி இருந்தது இல்ல? ஆமா ஆமா இருந்தது அந்த காலத்துலயும் இருந்தது சொல்லுவாங்க. பசுன்னா விலங்குகள் மாதாஜி. அந்த காலத்துல எல்லாம் விலங்குகள் நம்ம படிச்சோமே மாதாஜி. விலங்குகள் எல்லாம் யஜ்ஞத்துல எல்லாம் பலி கொடுக்கல. இல்ல இருந்தாலும் ஐ வில் கெட் தட் எக்ஸாக்ட் அந்த சமஸ்கிருத வார்த்தைக்கு மீனிங் நம்ம தெரிஞ்சுட்டு பேசிக்கலாம். ஓகே, எஸ் கொடுத்திருக்காங்க. இப்போதைக்கு நாம எஸ் அவங்க கொடுத்திருக்கிறது அனிமல் சாக்ரிஃபைஸ், அடுத்து ஈவன் லிக்கர் கூட இல்லையா, அதாவது நம்ம என்ன மது கூட சாக்ரிஃபைஸ். சாராயம் எல்லாம் நைவேத்தியம் பண்ணுவாங்க மாதாஜி. ஆக்சுவலி நம்ம சுருட்டு இவங்களுக்கு யாருக்கு முனேஸ்வரர் கருப்பண்ணசாமி, அதுக்கப்புறம் முனீஸ்வரனுக்கு ஆமா வைப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வச்சு செய்யறாங்க. The boy said, we can take your food at the present stage of your ceremony. For now it will not be prohibited, so you can deliver us. அப்படின்னா அதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிற மாதிரி இருக்கு இந்த ஒரு இதுல கொஸ்டின். இந்த விளக்க உரையில பாத்தீங்கன்னாக்கா, சோ இந்த பலியெல்லாம் கொடுத்த பிறகு அது என்ன ஆகும்னா தட் வில் கோ இன் அனதர் திங். அந்த மாதிரி இதெல்லாமே ஸ்வீகரிக்க முடியாது இல்லையா? அதனால வைஷ்ணவர்கள் கண்டிப்பாக ஸ்வீகரிக்க மாட்டார்கள். அதனால அந்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்லயே அதை பண்றதுக்கு முன்னாடி இதை கொடுங்கன்றதான் அவங்க கேட்கிறார்கள். யாரு? இந்த ஆயிரக்குல சிறுவர்கள் ஆக்சுவலி. சோ இந்த பேராகிராஃப் ரொம்ப அற்புதமான பேராகிராஃப். ஆல்தோ த கம்பேனியன்ஸ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா ஆர் வெரி சிம்பிள் இல்லையா? அவங்க எல்லாருமே ஒரு சிம்பிளான ஒரு இதுதான். நம்ம இதுல இருந்து பார்க்கும்பொழுது நாராயணர் மகாவிஷ்ணு ஸ்தலத்துல அந்த ஒரு இதுல இருந்து பேரஃபிலன்ல இருந்து பார்த்தோம்னாக்கா நல்ல வைபவங்களோட தான் இல்லையா, அலங்காரங்கள், மாலைகள் இல்லையா, நகைகளோட அலங்காரத்தோட பட்டு இப்படி எல்லாம் தான் நம்ம பார்க்கிறோம். அதாவது வைகுண்டத்துல பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய ஆப்புலன்ஸே ஜாஸ்தி. அதே நம்ம கோலோகத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரு சிம்பிளா இருக்கக்கூடியது இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இது. சோ இந்த மாதிரி ஒரு சிம்பிளான இந்த கவர்ட் பாய்ஸ் அவங்களுடைய தேவர் இன் a position to dictate even to the high class brahmanas engaged in the Vedic rituals, but smartha brahmanas who are simply sacrificial minded could not understand it. அதாவது அவங்களால புரிந்து கொள்ளவே முடியல. சோ அதாவது இந்த சாக்ரிஃபிஷியல் செய்யறவங்க பிராமணாஸ். ஆனா இந்த கவர்ட் பாய்ஸ், இந்த ஆயிரக்குல சிறுவர்கள் பிராமணர், அவங்க வைஷ்ணவர்கள் இல்லையா? சோ பிராமணர்ஸை விட ஹையஸ்ட் லெவல் வைஷ்ணவாஸ் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம்.
சோ இவங்க சொல்லக்கூடிய இந்த ஆழ்நிலையான கருத்துக்கள் அவங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. எங்க சாப்பிடக்கூடாது, எங்க சாப்பிடணும், எப்ப சாப்பிடணும் இல்லையா, இது எல்லாமே தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. அததான் இந்த இடத்துல ரொம்ப அழகா ஃபுட்டு எந்த இடத்துல ஏத்துக்கணும், எந்த இடத்துல வந்து உணவை ஏற்றுக்கொள்ள கூடாது, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவங்க வந்து அந்த சடங்கெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க எங்களுக்கு உணவு வழங்குங்கள் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல கேக்குறாங்க. சோ அதெல்லாம் கேட்கும் பொழுது, ஆனா இவங்க சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை வந்து அவங்களால புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில கிடையாது யார் அந்த பிராமணர்கள். They could not even appreciate the begging of the Supreme Lord Krishna and Balarama. Although they heard all the arguments on behalf of Krishna and Balarama, எல்லாருமே கேட்டுக்கினாங்க. இந்த ஆயிரக்குள்ள சிலுவர்கள் யாருடைய சார்பாக சென்றிருக்கிறார்கள், கிருஷ்ண பலராமருடைய சார்பாக சென்றிருக்கிறார்கள். ஆனா அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளோட அவங்க பேசவும் வந்து மறுத்து விட்டார்கள். So despite being highly elevated in the knowledge of Vedic sacrificial rituals, அதாவது இந்த வேத சாஸ்திரங்கள் இல்லையா, அவங்க இந்த சடங்குகள்ல வந்து அவங்க வந்து நல்ல நிலையில வந்து, அதாவது அவங்க நல்லா தெரியும், அதை பத்தி நாலேஜ் உண்டு யாருக்கு, அந்த பிராமணர்களுக்கு. இருந்தாலுமே ஆல் சச் நான் டிவோட்டி பிராமின்ஸ், அவங்க பகவானுடைய பக்தர்கள் கிடையாது. அதனாலதான் நான் டிவோட்டிஸ் கொடுத்திருக்காங்க. They think of themselves as very elevated இல்லையா, and are ignorant foolish people. அதாவது வேதங்களுடைய நோக்கம் என்னன்றதே தெரியாம வேத சாஸ்திரங்கள் அவங்க விற்பனராக இருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க வந்து முட்டாளாகத்தான் கருத வேண்டும் இல்லையா. வேதங்களால் அறியப்பட வேண்டியது எல்லாம் வல்ல இறைவனை. அப்படி இருக்கும் பட்சத்துல யக்ஞேஸ்வரனாக இருக்கு எல்லாமே அவருக்கு தான் போய் சேர்றதுன்றதும் தெரிந்திருந்தாலும் அவர்கள் அதனை பற்றி ஆலோசிக்கவே இல்லை. இப்ப மந்திரங்கள் மட்டும் தெரிஞ்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா. அதனுடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப இங்க நம்ம படிச்சோம் இந்த இப்போ மாதாஜி சொன்னாங்க 9.24 இந்த ஸ்லோகம் இல்லையா, அகம் ஹி சர்வ யஜ்ஞாம் போக்தாஷா பிரபுர் ஏவச்ச நதுமாம் அபிஜானந்தி தத்வவேனா தயவந்தி தே. சோ இத நம்ம வாசிச்சதுனால என்ன புண்ணியம், இத பத்தி தெரிஞ்சின்றாதான் புண்ணியமே இல்லையா. அதனுடைய நோக்கம் எதற்காக பகவான் இந்த வார்த்தையை வந்து, அதாவது இந்த ஸ்லோகத்தை வந்து அர்ஜுனருக்கு வந்து எடுத்துரைத்தார் அப்படிங்கிற அந்த இன்டென்ஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நோக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா. அவர் தான் எல்லாவற்றையுமே சுகிப்பவர், அவர் ஒருத்தர் தான் சுகிக்கிறவரே, நாம எல்லாம் சுகிக்கிறவங்களே கிடையாது. நாமெல்லாம் அந்த சுகிக்கப்படக்கூடிய அந்த, அதாவது அந்த சுகிக்கக்கூடிய அந்த இதுல வந்து ஒரு அங்கம் தான், நாம் ஒரு பின்ன பகுதி தான் நாம எல்லாருமே. நாம எதையுமே சுகிக்கிறது கிடையாது. அதனால he is the master of all sacrifices, அனைத்து யக்னங்களுக்குமே வந்து அவர் தான் எஜமானன் கூட. அப்படி இருக்கும் பொழுது ஆனா இந்த உண்மையை யார் ஒருத்தர் உணராமல் இருக்கிறார்களோ அவர்கள் எப்பொழுதுமே தவறி விழுவார்கள் என்று அந்த ஸ்லோகத்துல பகவானே வந்து அர்ஜுனருக்கு சொல்லி இருக்கார். அதனால வேதங்களுடைய நோக்கத்தே தெரியாமல் பிராமணர்கள் வேதங்களை எல்லாம் உச்சாடனம் பண்ணி அங்கே வந்து அவர்கள் வந்து யஜ்ஞங்களை வளர்க்கிறார்கள். அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது என்பதை இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக விளக்கப்படுகின்றது. All these activities are குழந்தைத்தனமா இருக்கு, because they do not know the purpose of Vedas இல்லையா. நம்ம அந்த 15.15 ஸ்லோகம் வந்து படிச்சதும் அதுதான். மேலும் 9.24 ஸ்லோகமும் அததான் சொல்றது. They do not understand Krishna இல்லையா. அப்படின்னா எல்லாம் வல்ல இறைவனை அவங்களால புரிந்து கொள்ள முடியாது. அதே மாதிரி வேத ஞானத்தினுடைய, அதாவது they know, because therefore their knowledge of Vedas is useless. அப்படிப்பட்டவங்களுடைய வேத ஞானம் என்பது பயனற்றது. லார்ட் சைத்தன்ய மகாபிரபு கூட பிறப்பால் பிராமணனா இருக்கிறது வந்து பெரிய விஷயமே கிடையாது இல்லையா. ஆனா யார் ஒருவர் எல்லாம் வல்ல இறைவனுடைய அந்த மெய்ஞானத்தை பற்றி யார் ஒருத்தர் புரிந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பிராமணனை விட உயர்ந்தவர் ஆவார்கள். அப்படிப்பட்டவர்கள் வந்து ஒரு ஆன்மீக குருவாகிறதுக்கும் வந்து தகுதி உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கருத்து இந்த பாட்டுல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் இல்லையா. அடுத்து யாரு, சேதுலட்சுமி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சேதுலட்சுமி மாதாஜி படிச்சோட நீங்க படிங்க மாதாஜி. யாகங்களை நிறைவேற்றுவதற்கான பல நியமங்கள் உள்ளன. ஒட்டுமொத்தமாக அவை தேச எனப்படும். அவை பின்வருமாறு: கால, காலம், பிரக்திரவிய, தேவையான பல்வேறு பொருட்கள், மந்திர, மந்திரம், தந்திர, மறைநூல் சாட்சியங்கள், அக்னி, நெருப்பு, ருத்விக், யஜ்யத்தில் வல்லுநர்கள், தேவதா, தேவர்கள், எஜமான, யஜ்ஞம் நடத்துபவர், கிரது, யஜ்ஞம், தர்ம, செயல்முறை, இவையெல்லாம் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக ஏற்பட்டவை. அவரே யாகங்களின் அனுபவிப்பாளர் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் அவரே நேரான முழுமுதற் கடவுள்.
ஜடப்புலன்களின் உணர்வுக்கும் யூகங்களுக்கும் அப்பாற்பட்ட உன்னதமான பரம சத்தியம். அவர் ஒரு மானிட சிறுவனை போல் தோன்றுகிறார். ஆனால் உடலோடு தம்மை ஐக்கியப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் அவரை அறிவது அரிது. பிராமணர்கள் ஜட உலகின் வசதிகளிலும் சொர்க்க வாசத்திலும் அக்கறை கொண்டிருந்தார்கள். எனவே அவர்கள் கிருஷ்ணரை அறிய முற்றிலும் தகுதியற்றவர்களாக இருந்தார்கள். பிராமணர்கள் தங்களிடம் பேச மாட்டார்கள் என்பதை அறிந்த சிறுவர்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தார்கள். எனவே அவர்கள் திரும்பி சென்று கிருஷ்ணரிடமும் பலராமரிடமும் நடந்ததை விவரித்தார்கள். அவர்கள் கூறியதை கேட்ட புருஷோத்தமான முழுமுதற் கடவுள் புன்னகை பூத்தார். பிராமணர்கள் தானம் தர மறுத்ததை எண்ணி வருந்தக்கூடாது, ஏனெனில் யாகாசம் அப்படிப்பட்டது என கூறி கிருஷ்ணர் சிறுவர்களை சமாதானப்படுத்தினார். யாசிப்பவன் செல்லும் இடங்களெல்லாம் ஏதாவது நிச்சயமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்க கூடாது. சில இடங்களில் ஏமாற்றம் அடைய நேரலாம், அதற்காக மனம் வருந்தக்கூடாது. கிருஷ்ணர் அவர்களை மீண்டும் அந்தர்களின் இருப்பிடத்திற்கு சென்று அந்தணர்களின் மனைவியை சந்திக்கும்படி கூறினார். அந்தணர்களின் மனைவியர் சிறந்த பக்தைகள் என்பதையும் கிருஷ்ணர் அவர்கள் எப்போதும் எம்மை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் சென்று என் பெயரையும் பலராமரின் பெயரையும் சொல்லி உணவு கேளுங்கள். உங்களுக்கு வேண்டிய அளவு உணவை அவர்கள் நிச்சயமாய் தருவார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி அடுத்து வாசிங்க. அப்படியே ஒரு 3 பேராகிராஃப். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணரின் கட்டளைப்படி சிறுவர்கள் உடனே அந்தணர்களின் மனைவியிடம் சென்றார்கள். அவர்கள் தத்தம் வீடுகளில் இருந்தார்கள். அழகான ஆபரணங்களை அணிந்திருந்தார்கள். சிறுவர்கள் அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்து கூறினார்கள். அன்பான அன்னையரே, எங்கள் பணிவான வணக்கங்கள். நாங்கள் கூறுவதை தயவு செய்து கேளுங்கள். கிருஷ்ணரும் பலராமரும் அருகாமையில் பசுக்களுடன் வந்திருக்கிறார்கள். அவர்கள் கட்டளைப்படி நாங்கள் உங்களிடம் வந்திருக்கிறோம். நாங்கள் எல்லோரும் மிகவும் பசியாய் இருக்கிறோம். கிருஷ்ணரும் பலராமரும் நாங்கள் உண்பதற்கு ஏதாவது உணவு தாருங்கள். இதை கேட்ட அந்தன மனைவியர் கிருஷ்ணரையும் பலராமரையும் பற்றி கவலை கொள்ளலானார்கள். நம் இயல்பாகவே அவர்கள் கவலைப்பட்டார்கள். கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் முக்கியத்துவம் பற்றி அவர்களுக்கு யாரும் எடுத்து உரைக்காமலேயே அவர்கள் தன்னியல்பாக கவலைப்பட்டார்கள். அவர்களின் பெயர்களை கேட்ட மாத்திரத்தில் அவர்களை காண ஆவல் கொண்டார்கள். கிருஷ்ணரை பற்றி எப்போதும் எண்ணிக்கொண்டிருந்தால் அவர்கள் ஆன்மீக உணர்வில் முன்னேற்றம் கண்டிருந்தார்கள். உடனே அவர்கள் பல பாத்திரங்களில் நேர்த்தியான உணவு வகைகளை நிரப்ப தொடங்கினார்கள். யாகத்திற்கு தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளாகையினால் அவை சுவை மிகச் சுவையாக இருந்தன. மாபெரும் விருந்திற்கான அளவில் உணவு பண்டங்களை எடுத்துக்கொண்டு நதிகள் கடலை நோக்கி செல்வது போல தம் கருத்துக்கினியவரான கிருஷ்ணரை காண புறப்பட்டார்கள். அந்தணர்கள் மனைவியர் நெடுநாட்களுக்காக கிருஷ்ணரை காண ஆவலாய் இருந்தார்கள். ஆனால் அவரை காண அவர்கள் புறப்பட்ட போது அவர்களது கணவன்களும் மக்களும் தந்தையரும் உறவினரும் அவர்களை போக வேண்டாம் என்று தடுத்தார்கள். ஆனால் அந்தணர்கள் மனைவியர் கேட்கவில்லை. கிருஷ்ணனால் வசீகரிக்கப்பட்ட பக்தன் குடும்ப உறவுகளை பற்றி கவலைப்படுவதில்லை. யமுனா நதிக்கரையில் பசுமையான செடிகளும் கொடிகளும் மரங்களும் மலர்களும் நிறைந்திருந்த விருந்தாவனத்தில் அந்தன மனைவியர் பிரவேசித்தார்கள். அங்கு அவர்கள் கிருஷ்ணரும் பலராமரும் தம் நெருங்கிய நண்பர்களுடன் பசுக்களை பராமரித்துக் கொண்டிருந்ததை கண்டார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப நம்ம இதோட நிறுத்தலாம் இன்னைக்கு. இது வரைக்கும் இது வரைக்கும் எக்ஸ்பிளனேஷன் முடிச்சுட்டு நம்ம இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிக்கலாம். சோ இவங்க என்ன பண்ணாங்க, மீண்டும் கிருஷ்ணரிடம் சொல்றாங்க, அவங்க யாருமே எங்களுக்கு உணவு கொடுக்கல, சோ அவங்க பதிலும் அளிக்கல, அதனால இவங்க மன வருத்தத்தோட திரும்பி வராங்க. சோ அதை பார்த்து ஐ திங்க் பேக்ரவுண்ட் நாய்ஸ். ஹரே கிருஷ்ணா. சோ ஹரே கிருஷ்ணா. சோ அவங்க திரும்பி வராங்க. திரும்பி வந்த பிறகு அங்க என்ன நடந்ததெல்லாம் அவங்க எடுத்துரைக்கிறாங்க. அதுக்கு கிருஷ்ணரும் புன்முறுவல் பூக்கிறார். அவருக்கு முன்னாடியே தெரியும் இல்லையா, என் பேரை கூட சொல்ல வேண்டாம், அட்லீஸ்ட் பலராமர் பேர் மட்டும் சொல்லி நீங்க கேளுங்க அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனாலும் அங்க எதுவுமே ரெஸ்பான்ஸே வராதனால யாரும் பதில் கூறவே இல்லை இல்லையா.
அதனால அவங்க வருத்தத்தோட வந்து திரும்பி வர்றதை பார்த்து கிருஷ்ணர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு இல்லையா. நம்ம சில இடங்கள்ல போகும்பொழுது இது யாசகத்துக்கு மாத்திரம் கிடையாது, எந்த ஒரு செயலுக்கு போனாலும் கூட எல்லா இடத்துலயுமே நமக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கும் நம்ம கண்டிப்பா எதிர்பார்க்கவே முடியாது இல்லையா. அங்க இருக்க சூழ்நிலை, நம்முடைய கர்ம பலன் இல்லையா, நாம் எவ்வாறு அந்த செயலை அணுகுகிறோம், இதெல்லாம் பொறுத்துதான் அந்த செயல் வந்து வெற்றி கொள்ளுமா, வெற்றி என்பது கூட நமக்கு சாதகமா இருக்குமா. அங்க வெற்றி தோல்வி என்பது நாம தான் நிர்ணயிக்கிறோம், இது வெற்றி தோல்வி என்று. நமக்கு சாதகமா நிகழ்ந்தால் அது வெற்றி எண்ணிடும், நமக்கு சாதகமா பாதகமாயிடுச்சா நமக்கு தோல்வின்னு நினைக்கிறோம் இல்லையா. அதனால இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வரும்பொழுது, தோல்வி என்று வரும்பொழுது நம்ம துவண்டு விடவும் கூடாது, வெற்றி கொள்ளும்போது அகங்காரமும் படக்கூடாது. எஸ், இந்த ரெண்டு நிலைகளுமே நாம என்றைக்குமே பேலன்ஸா எடுத்துட்டு போகணும். அப்பதான் இந்த மாதிரி தோல்விகள் வரும்பொழுது நாம துவண்டு போகவே மாட்டோம். இப்ப நீங்க போயிட்டு அந்த அந்தணர்களுடைய மனைவிமார்கள்ட்ட கேளுங்க, கண்டிப்பா என்னுடைய பேரும் பலராமருடைய பேரும் சொல்லி கேளுங்க, அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உணவு கொடுப்பாங்க அப்படிங்கறது வந்து சொல்லி அனுப்புவாரு கிருஷ்ணர். ஏன்னா கிருஷ்ணருக்கு தெரியும், அவங்க எப்பவுமே சதா சர்வ காலமும் கிருஷ்ணரை எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் என்பது கிருஷ்ணருக்கு தெரியும். சோ கேரிங் அவுட் த கிருஷ்ணாஸ் ஆர்டர், இந்த அதாவது இந்த ஆயர்குல சிறுவர்கள் வந்து அந்த பிராமணருடைய மனைவிமார்கள்கிட்ட போறாங்க. அவங்க போயிட்டு அவங்க கிட்ட வந்து வணக்கங்களை தெரிவிச்சுட்டு அந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளும்படியும் கேட்டுக்கொண்டு, மேலும் கிருஷ்ணர் என்ன சொல்லி அனுப்பினாரோ அதை அப்படியே வந்து எடுத்துரைக்கிறார்கள். சோ இங்கதான் கிருஷ்ணரும் பலராமர் இருக்காங்க, மாடு மேய்ச்சின்னு இருக்கோம் நாங்க எல்லாருமே, எங்களுக்கு எல்லாம் பசியா இருக்கு. சோ அவங்களுடைய அதாவது அறிவுறுத்தலின் பேர்ல தான் நாங்க இங்க வந்தோம், உங்ககிட்ட உணவு கேட்க வந்தோம், எங்களுக்கு கொஞ்சம் உணவு வழங்குங்க, எங்க எல்லாருக்கும் கிருஷ்ணரும் பலராமருக்கும் சேர்த்துன்ட்டு கேட்கிறாங்க. இதை கேட்ட உடனே அதாவது அந்த மனைவிமார்கள், பிராமணருடைய மனைவார்கள் வந்து ஐயோ பசி இருக்கும் இல்லையா அப்படிங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு வருது. ஆங்ஷியஸ்னாக்கா எஸ், நமக்கு ரொம்பவுமே பிடிச்சவங்க வந்து பசியோடு இருந்தா நம்ம எப்படி பதைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வருது. So immediately upon hearing the names of Krishna and Balaram வந்து அவங்கள பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்க இருக்கக்கூடிய அந்த யக்ஞத்துக்காக செய்யப்பட்ட உணவு, அது சுவையான உணவு, அதெல்லாம் என்ன பண்றாங்க ஒரு இதுல எல்லாமே போட்டு எடுத்துக்கிட்டு கிளம்பணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. So for long time the wives have been eager to see Krishna இல்லையா. அதனால இந்த வீட்டை விட்டு எல்லாருமே புறப்பட தயாரா இருக்கும்பொழுது அவங்களுடைய தந்தைமார்கள், கணவன்மார்கள், பிள்ளைகள் எல்லாருமே சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்து போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த பிராமணர்களுடைய மனைவிமார்கள் வந்து கேட்கறதே கிடையாது. when a devotee, இந்த ஒரே ஒரு லைன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சில சமயத்துல இம்பார்ட்டன்ஸ், கடவுள் ஒரு சந்தர்ப்பத்திலுமே நம்மளை சோதிப்பாராம், நம்ம யாருக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்கறோம்ட்டு. இந்த மாதிரி சூழ்நிலைகள் சில சமயத்துல நான் வந்து பார்த்திருக்கேன், பிளக்சுவேஷன்ஸ் வரும் நமக்கு இல்லையா. இந்த இடத்துல குடும்ப பொறுப்பு, இந்த இடத்துல வந்து கடவுள் இல்லையா, யாருக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்க போறோம் அப்படிங்கிறது வந்து. ஆனா அந்த சமயத்துல வந்து நாம முழுமையான நம்பிக்கை கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் வந்து நம்ம குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கு எந்த ஒரு கஷ்டம் இல்லாம பாத்துக்குவார், நாம அவருக்காக இந்த தொண்டு புரியணும்ன்ற இந்த ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா வெற்றி கொள்கிறார்கள். இது நடக்கிறது, இது ஆக்சுவலி. சோ அதனால நம்ம யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோன்றது வந்து பகவான் கண்டிப்பா நோக்குகிறார். சோ அவரைக்கே நம்ம முதன்மை அதாவது அந்த ப்ரையாரிட்டி கொடுக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கிறதையும் அவர் வந்து ரட்சிக்கிறார் இல்லையா. நாம சங்கடப்படுவோமான்றது அவர் யோசிக்க மாட்டாரா. இப்ப நம்மளையே நம்பி வந்தவங்க வந்து அவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னு கண்டிப்பா நினைக்கிறோம். அப்ப அவ்வாறு செய்யணும்னு நினைக்கும் பொழுது கேட்கிறவர்களும் நமக்கு எது சங்கடமே வராத சூழ்நிலையா இருக்கிறத வச்சுதான் கேட்பாங்க. இப்ப நாம கேட்டு வாங்கறதுனால நாளைக்கு அவங்க வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சு அந்த பாதகம் இல்லாத ஒன்றுதான் அவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க. அப்படிதான் இட் இஸ் அதாவது லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் தான். அதே மாதிரிதான் பகவான்கிட்ட நாம் எந்த அளவுக்கு அன்பு பரிமாற்றம் செய்கின்றோமோ அதையேதான் பகவான் நமக்கு திருப்பி கொடுப்பார். சோ அந்த ஒரு சென்டென்ஸ் இந்த படிக்கும் பொழுது ரொம்ப நம்ம யோசிக்கணும் இந்த இடத்துல. So when a devotee is called by the attraction of Krishna, ஈர்க்கப்பட்டு விட்டால், he does not care for bodily ties. இது கண்டிப்பா இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ். நீங்க யாரெல்லாம் இப்ப இனிஷியேஷன் எடுக்கிறதுக்காக பண்றீங்க இல்லையா, அந்த முயற்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா முழுவதுமே பகவான் மேல பாரத போட்டு உங்களுடைய முயற்சி நீங்க பண்ணணும், அவ்வளவுதான். வேற எதுவுமே யோசிக்க வேண்டாம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரட்சிக்கட்டும், அதெல்லாம் அவர் பார்த்துக்கட்டும் அப்படிங்கிற அந்த உறுதி கொண்ட ஸ்ட்ராங் கன்விக்ஷனோட தான் நம்ம செய்யணும் இல்லையா. அந்த மாதிரி நீங்க செய்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாமே நல்லபடியா முடியும். The women entered the forest of Vrindavana on the bank of Yamuna, which were burdened with vegetation and newly grown vines and flowers. இல்லையா. Within that forest they saw Krishna and Balaram engaged. அவங்க எல்லாருமே அந்த இடத்துல வந்து அதாவது மாடு மேய்ச்சி நான் அந்த ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறத அவங்களால பார்க்க முடிஞ்சது. சோ என்னுடைய
ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் கூட உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. ஸோ பஞ்சகல்பதாருभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद जय नामाचार्य हरिदास